சுவாசம் சம்பந்தமான தடைகளை நீக்குவதற்கு பெரும் பயனை அளிக்கக்கூடிய மூலிகையான திப்பிலியை பற்றி அறிந்து கொள்ள இருக்கிறோம். திப்பிலியை பொன் வறுவலாக வறுத்து திரிகிடி அளவு எடுத்து தேன் அல்லது நாட்டு சர்க்கரையில் ஏதேனும் ஒன்றோட கலந்து 2 வேளையும் தினசரி சாப்பிட்டு வந்தோம்னா தொண்டை கம்மல், இருமல் இவையெல்லாம் நீங்கும். தாது நஷ்டம் கட்டுப்பட்டு விந்து ஆற்றல் பெருகி நீர்த்த சுக்கிலம் இறுகும். இது பெரும்பாலான சித்த மருந்துகளிலே கூட்டு பொருட்களாக சேர்க்கப்படுகிறது, லேகியங்களிலும் சேர்க்கப்படுகிறது. திப்பிலி, சுக்கு, மிளகு, லவங்கப்பட்டை, சீரகம் இவைகளை சம எடை எடுத்து பொன்மேனியாக வறுத்து இடித்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு திரிகிடி அளவு 3 விரலால் எடுக்கக்கூடிய அளவுக்கு எடுத்து தேனுடன் சாப்பிட்டு வந்தோம்னா கபம் சம்பந்தப்பட்ட அத்தனை தொந்தரவுகளும் நீங்கும்.